Hi friends, welcome to Lakshmi YouTube channel. இன்னைக்கு வந்து என்னோட பையனுக்கு வந்து ஒரு டாய் வந்து அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அது வந்து டெலிவரி ஆயிருக்கு. அது அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த கிஃப்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த டாய் தாங்க நான் புக் பண்ணியிருந்தேன். நல்லா வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். பையன் வந்து பாண்டா இந்த ஸ்வின் கார் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து அமேசானில் சர்ச் பண்ணேன். அதான் அவனுக்கு வந்து பாண்டா தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதனால தான் வந்து இந்த பாண்டா ஸ்விங் கார் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோங்க. நல்லா இருக்குது. கார்லாம் வந்து இன்ஸ்டலேஷன் நம்ம தான் பண்ணது மாதிரி இருக்குங்க. ஆனால் அமேசானில் வந்து அவங்களே வந்து எல்லாமே ரெடி பண்ணியே வந்து அனுப்பியிருக்காங்க. பேக்கிங்குமே வந்து நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. இந்த பாண்டா ஸ்விங் கார் வந்துங்க என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்போ என் பையனுக்கு வந்து 5 வயசு ஆகுது. ஆனால் இந்த கார் வந்து 7 வயசு வரைக்கும் ஓட்டிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு என்னமோ அந்த சின்ன பசங்க ஓட்டதை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குங்க காரு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மியூசிக் சிஸ்டமும் இருக்குங்க. சின்ன பசங்களுக்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சைக்கிள் வாங்கி கொடுத்து ஸ்விங் கார் வாங்கி கொடுத்து சைக்கிள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்விங் காரும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நிறைய இந்த சாங்ஸும் வருதுங்க. பசங்க வந்து விரும்பியே இந்த ஸ்விங் கார் ஓட்டுவாங்கங்க. சோட்டா பீம் சோட்டா பீம். ஸ்விங் காரை வந்து என் பையன் இப்போ ஓட்டி காட்டுவான், பாருங்க. இருடா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னோட பையன் வந்து ஸ்விங் காரை வந்து ஓட்டி காட்டுவான். நீங்களும் பாருங்க. ஓட்டியா ஹாப்பி அப்பாட்ட போ, அப்பாட்ட. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வந்து சைக்கிள் பைக்லாம் வாங்கியிருப்பீங்க. இந்த ஸ்விங் காரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து மியூசிக் எல்லாமே இருக்குது. லெஃப்ட்னா லெஃப்ட், ரைட் சைட்னா ரைட் சைட்லாம் போதும். நல்லா இருக்குங்க ஸ்விங் காரு. என் பையன் தூங்கிட்டு இருந்தான். சவுண்டு கேட்டதுமே எழுந்திரிச்சு அப்படியே எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.